கைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வயநாடு ட்ரிப் போக போகிறோம். எனக்கு ஃபஸ்ட் டைம் வயநாடு, இது வரைக்கும் நான் போனதில்லை. அதுவும் இல்லாமல் வயநாட்டில் ஒரு 3-4 பிளேஸ் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டு என்னென்னா, நாளைக்கு வந்து ஒரு மேரேஜ் இருக்குது, ஃப்ரெண்டோட அண்ணன் மேரேஜ், அதையும் அட்டன் பண்ணிட்டு வர போகிறோம். அது இல்லாமல் நம்ம போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா வந்து சத்தி, அதுக்கப்புறமேட்டு ஊட்டி, அதுக்கப்புறம் நம்ம வயநாடு போக போகிறோம். எந்த இடத்துல போலீஸ் பிடிச்சி இபாஸ் வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரில. ஆனால் நான் எடுத்திருக்கேன். ஆனால் இருந்தாலும் பார்க்கலாம். தமிழ்நாடு அந்த ஊட்டி இபாஸ்னு எடுக்கல, கேரளா இபாஸ் மட்டும் எடுத்திருக்கேன். பார்க்கலாம், போகிற வழியில் அந்த தமிழ்நாடு இபாஸை அப்ளை பண்ணிட்டு நம்ம போகலாம். ஓகே கைஸ், வாங்க போகலாம். அந்த ஹெல்மெட்டில் நான் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் போகிற வழியில் ஃபுல்லாக காமிக்கிறேன். வாங்க கைஸ் போகலாம். போய்ட்டுறோமா? ஆமாம், இப்படியே போட்டே தான் போகிறது. கைஸ், இந்த வண்டியில் தான் போயிட்டு அதுக்கப்புறம் வேறு வண்டி ஷிஃப்டாக போகிறோம். சத்தியமங்கலம் வந்துட்டோம். இந்த வண்டியிலிருந்து இன்னொரு வண்டி மாறிட்டு நம்ம கிளம்பலாம் அடுத்து ஊட்டிக்கு. நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் படிக்கிறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு கடை கூட எக்ஸ்ட்ரா ஆகலை. ஆனால் இருக்கிற கடை நிறைய காலி பண்ணிட்டு போயிட்டாங்க போல். கைஸ், ஆக்சுவலாக வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே கிளம்ப வேண்டியது. ஒரு 11:30க்கே மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து கனெக்ட் ஆகிறதுக்கே அப்படி இப்படி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அப்படியே போக போகிறோம். மலை ஏறிட்டா பிரச்சனை இல்லை, அப்புறம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். போயிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நான் வந்து ஸ்கூட்டியில் தான் போயிட்டுருக்கிறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து என்எஸில் போயிட்டுருக்கான் ஒருத்தன், பின்னாடி ஒருத்தவங்க எஃப்செட்டில் வந்துட்டுருக்குறாங்க, ஒருத்தவங்க புல்லட்டில். அப்படியே போவோம், வாங்க போகலாம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வயநாடு போயிட்டா போதும். ஏன்னா ரொம்ப லேட் ஆச்சுனாலும் யானை வந்து ரொம்ப அதிகமாக வந்துடுவோம்மா ஈவினிங் மேலே. அதனால் கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடி அங்கே போய் ஆகணும். அதில் முடிஞ்ச அளவுக்கு அழுத்த வேண்டிதான். அதே சமயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஓகே கைஸ், நம்ம பார்க்கலாம் வாங்க. என்ன செக் பண்ணுறாங்க? ஃபைன், முகக்கவசம் இல்லைன்னா 200 ரூபாயா? வண்டியில் அவ்வளோ ஸ்பீடாக நம்மளால் போக முடியல. டயரும் ஸ்கூட்டிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன டயர்ன்றனால ரொம்ப படுக்க வச்சு ஓட்ட முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படுக்க வச்சு ஓட்டிக்க வேண்டியதான். அடா ஹில்ஸ் ஆரம்பிச்சனையுமே பார்க்க நல்லா இருக்குது. எல்லாம் நிறைய பேர் ஊட்டிக்கு போகிறாங்க சம்மர் டைமில். ஏதோ மங்கீஸ் எல்லாம் மங்கி அழகாக இருக்கும்டா. குட்டி குட்டி இதெல்லாம் குரங்குல அழகாக இருக்கும். ஓ, எல்லாம் நிறுத்தி வண்டி நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் நமக்கு தான் டைம் இல்லையே. ஆமாம், கேமரா அப்படி புரண்டி விட்டுரும். ஒரு 1/2 ஹவராக டிராஃபிக்கு. கீழே ஒருத்தனுக்கு ஏறும்போது ஒரு ப்ளூ கலர் காருக்கு வந்து ஏதோ கிளச் ஒர்க் ஆகலையாமா, அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இந்த சின்ன ரோட்டில் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது? எல்லாமே செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு அழுத்தி கொஞ்சம் குயிக்காக போயிடலாம் மேலே. இப்போ தான் அந்த சில்னஸ் வருது லைட்டாக. இத்தனை நேரமாக வந்து சென்னையில் இருக்க தேனாமட்டை சிக்னலில் மாட்டின மாதிரி அப்படி ஒரு சின்னாமின்னு ஆகிட்டேன். ஏய் மங்கி, இப்படி நம்மளே அழகாக பார்க்குது. போப்பா லாரிக்குள்ளே பூந்து போயிடலாம். கைஸ், குன்னூர் ரீச் பண்ணிட்டோம். பரவாயில்ல, இப்போ தான் வந்து அந்த கிளைமேட் நல்லாவே அந்த சில்னஸ் தெரியுது. வெயில் அடித்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வயநாடு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது நேற்றெல்லாம் எங்கள் ஊரில் 41 டிகிரி கிளியே வெயில் அடிச்சுது. அதனால் இன்றைக்கி எங்கே போனாலும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுது. மெயினாக ஊட்டி நல்லாவே இருக்கும். ஈவினிங் டைமு போகிறதுக்கு ஒரு 6-7 கூட ஆயிரலாம் வயநாடு போய் சேர்றதுக்கு. இதோ இதான் கைஸ் அந்த ஜாய் ட்ரெயின் ட்ராக்கு, சூப்பராக இருக்கும். அதை வேறு இப்போ ப்ரைவேட்டுக்கு மாற்றி பில்லு வேறு ஏற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க. என்னென்னு தெரில. இங்கே தான் போவோம், ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படி நல்லா போவோம். அழகாக இருக்கும், சுற்றி அழகாக பியூட்டிஃபுல் வியூஸை பார்க்கலாம். எந்த பக்கம் ஊட்டி? ஸ்ட்ரெயிட் தான். என்னடா பின்னாடி உட்காந்துருக்கேன்னு பார்க்காதீங்க. முன்னாடி இருக்கவனுக்கு பின்னாடி வலிக்கிற காரணத்தை தான் அவனை முன்னாடி விட்டு நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். வியூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னொரு எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மேக்ஸிமம் அதுக்குள்ளே போயிடுவோம். அங்கே போயிட்டு அதுக்கடுத்து கீழே மலை கீழே இறங்கி கூடலூர் போய் அப்படியே வயநாடு போக வேண்டியதான். கைஸ், ஊட்டி போர்டு இருக்குது.
அதுக்கு மேலே எதையும் நம்ம இங்கே காமிக்க போகிறதில்ல. ஏன்னா டேரெக்டாக இருட்டுறதுக்குள்ளே போய் ஆகணும். ஏன்னா யானைகள் நடமாட்டம் இப்போ வந்து அதிகமாக இருக்குதாம்மா. கைஸ் இதுதான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட். என்னது வென்லாக் டவுன் நேச்சுரல் ட்ரையல் ஏதோ போட்டிருக்கு. இங்கே தான் நிறைய மூவி ஷூட்டிங் எடுப்பாங்க. உங்களுக்கு மேலே போய் காமிக்கலான்னு தான் தோணுது, பட் டைம் தான் இல்லை. இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா 4:45 இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நமக்கு இன்னும் சன்செட் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம கீழே போகணும். கைஸ் இப்போ கூடலூர் மெயினை தாண்டிட்டோம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கடைசியாக போய் ரீச் ஆகிற டெஸ்டினேஷன் வந்து வயநாட்டில் இருக்க வடுவாஞ்சல் அப்படின்ற இடம் தான். கைஸ் செக் போஸ்ட். நம்மளை மட்டும் நிப்பாட்டல, எல்லாத்தையும் நிப்பாட்டியிருக்காங்க. காட்டுக்குள்ள ஒரு ஃபால்ஸ் இருக்கு. இது வந்து நடந்த எங்க எக்ஸாக்டா இருக்குன்னா வந்து அந்த மேரேஜ் ஃப்ரெண்டோட அண்ணங்களை நடந்த மேரேஜ். என்னடா அது வீடு தானே, அது மேரேஜ் ஹால்ட்டா இல்லை வீடு. அது அங்கதான் ஒரு செட்டப்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காங்க. நைட்டு சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் வந்து அதுக்கு சுற்றி இருக்க இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருக்குது. அழகாக மரம் ஹைட்டாக நல்லா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி. அதை உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் எல்லா இடமும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஃபால்ஸ் வரப்போதாமா? ஃபால்ஸா? சரி அடிச்சு விடுவோம் அப்படின்றியா? ஃபால்ஸ் வரப்போகுது. ஃபால்ஸ் ஏய் பாம்பு வந்துட போதுடா. ஈஸ்வரன் தான் வந்து காப்பாற்ற. கீழே வீடியோ வந்துருச்சுடா. ஆமாடா, அடுத்து இன்னொரு வீடியோ வந்துருச்சுடா. என்னது மலைக்கு இதுக்கு இடத்துல இருப்பாங்க ஆதிவாசிங்களா? ஆமா போறாங்க. ஓ சிம்பாப்பா, ஓ சிம்பாப்பா. நமக்கும் தெரியும் அந்த லாங்குவேஜ் எல்லாம். போடா நம்மளும் அங்கிருந்து வந்துருக்கோம். உள்ள போ, எவ்வளோ தூரம் போக முடியும் போ. அந்த ரூட்டில் போகலாம். யானை சாணியா? வாவ், எருமாட்டு சாணி. அது எருமாட்டு சாணி நான் நினைக்கிறேன். ஐயோ என்னடா குமிஞ்சு குமிஞ்சே போகிற மாதிரி தான் இருக்குது. இல்லை இப்படி ஏறி இந்த வழியாக வந்துக்கலாம். இந்த வழியில் போயிடலாம். நாங்கள் இந்த வழியில் போக போகிறோம். இப்போ கடைசியாக சூஸ் பண்ண வழி இதுதான். கிரிப்புக்கு ஏதோ மரம் அங்கங்கே இருக்கனால பிடிச்சிக்கலாம். அம்மா கடைசியாக வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம். காட்டுக்குள்ளே பூந்து வெளியே வந்து கேஸ் நான் இங்கே வந்ததுலேருந்து தொட்டாச்சிங்க தேடிட்டு இருக்கிறேன். கிடைக்கவே மாட்டேங்குது. கிடைச்சா இந்த எங்கடா சொன்னடி கண்டுபிடிச்சு. இங்கே பாருங்க எங்கடா இது தொட்டு பார்ப்போமா? அச்சா முடிக்கும் முடிச்சுடா. எங்கடா கம்மியாக தான் இருக்குது. எங்க பாரு இவனையும் தொடுவோம், எல்லாத்தையும் தொடுவோம். அவ்வளோதானா? பின்னாடி இருக்குதா? பாரு எங்கோ தேனா கிடைக்கும்னு நினச்சோம்.
அங்கே அங்கே ஒரு கொத்தே இருக்குது. எங்கே இருக்குது? அங்கே பாருங்க. எங்கே இருக்குது? இங்கே பாருங்க. சின்ன வயசில் தொடக்கூடாதுன்னு அவன் சொன்னான்ல, அதுக்காகவே எங்கடா கொத்து கொத்தா இருக்குன்ற. ஏய் தொட்டாச்சு, நீங்கள் தொட்டு பார்க்கணுன்னு ஆசை, அதனால் கண்டுபிடிச்சி தொட்டாச்சு. ஏன்னா சின்ன வயசில் தொட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தனை மண்டையே கொட்டணும், அதுக்காகவே தேடி பிடிச்சி தொட்டுட்டு இருக்கிறேன் எல்லாத்தையுமே. எனக்கு இந்த ஃபாரஸ்ட்டை இந்த மாதிரி வந்து தனியாக சுற்றி பார்க்கணும்னு ஆசை. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் உள்ளே விட மாட்டாங்க. இங்கெல்லாம் எடுக்கலாம்டா, இதோட தோட்டம் தான்டா. ஃபோட்டோ எடுத்து எனக்கு ஒன்று எடுத்து கொடுங்க. நான் எடுத்துக்கிட்டுக்கா. சரி அப்படி திரும்ப இதில் எடுக்குதா? இதில் எடுக்கலாம். எடு ஜம்ப் பண்ணு. செம்ம போ. சீனா விழுந்துருக்கு. டிபி அதான், இனிமேல் அதான் டிபி உனக்கு. குரங்கு மாதிரி இருந்துருப்பேன். இல்லைடா, ஏன்டா நீ வேற. அம்மா உள்ளே நிற்கிறேன்டா, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கலாம். சரி நான் இப்போ எடுக்கிறேன். காலில் எதுவும் குத்திருச்சு. முள்ளு